ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கொட்டாவி வந்துட்டே இருக்கும். எதுக்குன்னே தெரியாது, நல்லா தான் தூங்கியிருப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு கொட்டாவி வந்துட்டே இருக்கும். அதுக்கு ரீசன் வந்து நிறையா இருக்குது. ஆக்சுவலாக விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் சரியாக போகலை. அது என்ன இருக்கலாம்னா, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கலாம், இல்லை நைட் சுத்தமாக தூங்காமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மேபி அவங்க யூரினேஷன் போகலைன்னா கூட இந்த பிரச்சனை வரும். தண்ணி குடிக்கலைனாலும் வரும். இது எல்லாத்துக்குமே ஒரு 11 மணிக்கு கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து அதை ஜூஸ் ஆக்கி அதில் கொஞ்சோண்டு பெப்பரும் கொஞ்சோண்டு சால்ட்டும் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன் சப்ளை பிரச்சனை வந்து உங்களுக்கு குறையும், கொட்டாவியும் குறைய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.